அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அந்த வகையில் இந்த பெயரை ஓதிட்டு வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் நிரம்பி வழியும். பர்க்கத்து ரிஜக்கு அதிகமாகும். கெட்ட ஜின் சைத்தான் தூரமாகும். யாருமே உங்களுக்கு கெடுதல் பண்ண முடியாது. அல்லாஹ்வின் இந்த ஒரு பெயருக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு. அந்த பெயர்தான் பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். இதை 1000 தடவை ஓதிட்டு வாங்க. இதை ஓதுவதற்கு ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். இதை ஓதிட்டு வரும்போது முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இன்று இதை ஓதத் தொடங்குங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.